இந்த பொண்ணு அவ குரங்கு கிட்ட ஒரு கையில பழத்தையும் இன்னொரு கையில பணத்தையும் காட்டுறா. அந்த குரங்கு டக்குன்னு பணத்தை தான் எடுக்குது. அதுக்கு அவ குரங்க திட்டி எதை எடுக்கணும்னு சொல்லி கொடுத்து இப்ப பழத்தையும் பணத்தையும் கைய மாத்தி வச்சு காமிச்சாலும் குரங்கு திரும்பவும் பணத்தை தான் எடுக்குது. அதே போலதான் நிறைய விளையாட்டு பொருட்களுக்கு நடுவுல தங்கத்தையும் வெள்ளியும் சேர்த்து கொடுத்தாலும் அது வெறும் தங்க வெள்ளி பொருட்களை மட்டுமே எடுக்குது. ஏன்னா இந்த குரங்கோட பழைய ஓனர் காசுக்காக இதை திருடுறதுக்கு ட்ரெயின் பண்ணி வச்சிருந்தான். இந்த பொண்ணு அதோட இந்த திருட்டு பழக்கத்தை மாத்த எவ்வளவு சொல்லியும் அது மாதிரி தெரியல. அதனால ஒரு கயித்துல பணத்தை தொங்க விட்டு அது எடுக்க போகும்போது மேல தண்ணிய ஸ்ப்ரே பண்றா. தண்ணினாலே ஆகாத குரங்கு பயந்து ஓடிடுது. இப்படியே பல நாளா வெவ்வேறு வழியில சொல்லி கொடுத்து பார்த்தும் அந்த குரங்கு பழக்கம் மாறலன்னதும் இந்த பொண்ணு என்ன பண்றதுன்னே தெரியாம சோகமாயிடுறா. அப்பன்னு பார்த்து அந்த குரங்கு ஓனர் அங்க வந்ததும் குரங்கு பயந்து ஒளிஞ்சுக்குது. இந்த பொண்ணு எப்படியோ சமாளிச்சு குரங்கோட ஜன்னல் வழியா தப்பிச்சு ஓடிடுறா.